ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2 days முன்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் gift கொடுத்தாங்க. அது ஒரு அமேசான் பார்சல் தான். வாங்க அந்த பார்சலில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். OnePlus Nord CE 5G மொபைல் தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மொபைல் ரொம்ப ஸ்லிம்மியாக, ரொம்ப ஹேண்டியாக, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர் சார்கோல் இங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அது கூடவே இந்த மொபைலுக்கு ஃப்ரீயாக பேக் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல அழகான சார்ஜர் கொடுத்துருந்தாங்க. அந்த சார்ஜர் நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. சார்ஜ் போட்டோம்னா ஒரு 1/2 hourலேயே 70% வரைக்கும் ஏறுற மாதிரி இருந்துச்சு. சார்ஜ் பின் எல்லா மொபைல்லையும் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கைடில் ரெட் கேபிள் கிளப்னு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த கார்டுக்கு பின்னாடி QR கோடு கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா, நம்ம மொபைலில் அதை ஸ்கேன் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு 5 GB வரைக்கும் க்ளவுட் ஸ்டோரேஜ் ஃப்ரீயாக கிடைக்குது. கூகுள் ட்ரைவ் அந்த மாதிரி இதில் நம்ம டேட்டாஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மொபைல் ப்ரைஸ் பார்த்துடலாமா? இந்த மொபைல் ரேட் 22,999. நம்ம HDFC பேங்க் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்கினனால 1000 rupees ஆஃபில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நோ காஸ்ட் EMI ஆப்ஷன் இருந்திருக்கு. இவங்களும் 6 months EMI ஆப்ஷனில் தான் வாங்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த gift ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.